நீங்க இவ்வளவு கம்மியா இவ்வளவு மலிவா எப்படி தர முடியுது ஒரு குஞ்சுகளை? இப்போ நாங்களே 6 எடுத்துகிட்டு வந்து பண்ணையில் வளர்க்குறோங்க. வளர்த்து நாங்களே கொடுக்குறதுனால எங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகிறவங்க 2-3 கை மாறி தாங்க உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு சேரும். அதனால் அவங்க எல்லாருமே லாபம் வச்சு தான் விற்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் பண்ணையிலே நாங்கள் வளர்க்குறதுனால அந்த கம்மி ரேட்டில் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியுதுங்க. நவீன உணவு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நவீன உணவு சேனலில் பல பதிவுகளில் பல கோழி உற்பத்தியாளர்கள், கோழி குஞ்சு உற்பத்தியாளர்கள், டே ஓல்ட் செக் கொடுக்குறவங்க, மந்த் ஓல்ட் செக் கொடுக்குறவங்களை பார்த்துருப்போம். நிதிஷ்ன்ற ஒரு தம்பி கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் இடைத்தரகர்கள் தான் குஞ்சுகளோட விலையை ஏற்றி கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு கோழி உற்பத்தி பண்ணை வச்சிருக்காங்க. எவ்வளவு தரமா எவ்வளவு கம்மி விலையில் கோழிகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களை பற்றி காட்ட முடியுமா கேட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அப்பா அம்மா திரு சிவாஜி திருமதி வசந்தி 2 பேர் நடத்திட்டு இருக்க ஒரு பண்ணை கிட்டத்தட்ட 20 வருடங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பண்ணை அவங்க பராமரிச்சுக்கிறாங்க. சேல்ஸ் ஆஸ்பெக்ட் பார்க்கறது, மற்ற எல்லா விஷயத்தையும் ஒரு காலேஜ் படிக்கிற 2வது வருஷம் படிக்கிற ஒரு தம்பி அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. எனக்கு பார்த்தோன்னே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. இப்போ இந்த தருமபுரின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு ஹப். தமிழ்நாடு முழுக்க பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல அந்த ஹேச்சரிஸ் இருந்தாலும் தருமபுரின்றது ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க. டே ஓல்ட் சிக், மந்த் ஓல்ட் சிக், அடல்ட் கொடுக்கறதுல. அதுவும் இவங்க இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்க்க எல்லாமே கடக்நாத்லேருந்து கடக்நாத், கைராலி, கிரிராஜா, வனராஜா, வாத்து, வான்கோழி, ஃபேன்சி சிக்ஸ் வரைக்கும் எல்லாமே டே ஓல்ட்லேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துருக்காங்க. டே ஓல்டு, மந்த் ஓல்டு, அடல்ட்டாலும் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இவங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவ்வளோ வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மற்ற இடத்துல வாங்குற இடத்துல வீடுகளுக்கே வந்து தரணும்னா அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். இவங்களுக்கு நீங்கள் பெட்ரோல் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும். உங்கள் வீடுகளுக்கே வந்து எங்கள் தமிழ்நாடு முழுக்க இல்லாமல் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, ஃபுல் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே வீடுகளுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் மாடல் எப்படி பண்ணுறாங்க, இந்த ஒரு கால்நடை வளர்ப்பில் என்ன லாபம் இருக்குது, தருமபுரி ஏன் இதில் ஃபேமஸாக இருக்குது, வேறு என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எதிர்கால திட்டம் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி திரு சிவாஜி திருமதி சாந்தி அவங்களை பார்க்கலாம். இது எப்படி ஆரம்பிச்சாங்க, இவரோட பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா. எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சிவாஜிங்க. தருமபுரி மாவட்டங்க, பெண்ணாகரம் வட்டம் பண்ணாராயண ஊரில் இருக்குங்க. எத்தனை வருடங்களா இது பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு 20 வருஷமாக எடுத்துட்டு இருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய நகரங்களில், நிறைய கிராமங்களில் இந்த டே ஓல்ட் சிக்ஸ், மந்த் ஓல்ட் சிக்ஸ் நிறைய இடத்துல தராங்க. எல்லா குஞ்சுகளுமே கிடைக்குது. இருந்தாலும் இந்த தருமபுரி உங்களுடைய கிராமம் இது வந்து எப்படி இவ்வளோ ஃபேமஸாக இருக்குங்க இந்த மாதிரி டே ஓல்ட் சிக்ஸ் தரதுல? இது வந்துங்க 30 வருஷமா முன்னே இங்கே ஃபஸ்ட்டு கோழி கொண்டு போய் வித்துட்டு இருந்தேங்க. எல்லா பக்கமும் கொண்டு போய் வித்துட்டு இருந்தோம். நானும் கொண்டு போய் அப்போல்லாம் இந்த மாதிரி போக்குவரத்தெல்லாம் அதிகம் இல்லைங்க. லாரியில் போட்டு போய் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் போய் அங்கே ஊர் நாங்களே வித்துட்டு இருந்தோம். ஏன் நாமளே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாமளே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சுங்க. என்னென்ன குஞ்சுகள்லாம் வச்சுருக்கீங்க, என்னென்ன கோழி வகைகள்லாம் வச்சுருக்கீங்க? என்கிட்ட எல்லாம் கோழி இருக்குங்க. கடகநாத் இருக்குங்க, வாத்து இருக்குங்க, பான் கோழி இருக்குது, கிராமப்புரியா இருக்குது, கினி கோழி இருக்குங்க, பேன்சி கோழி இருக்குங்க. எல்லாம் அனைத்தும் கோழியும் கிடைக்குங்க. இப்போ தமிழகத்தில் நிறைய இடத்துல குஞ்சுகள் தராங்க, டே ஓல்ட் தராங்க. விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நீங்கள் இவ்வளவு கம்மியாக இவ்வளோ மலிவாக எப்படி தர முடியுது ஒரு குஞ்சுகளை? இப்போ நாங்களே 6 எடுத்துகிட்டு வந்து பண்ணையில் வளர்க்குறோங்க. வளர்த்து நாங்களே கொடுக்குறதுனால எங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகிறவங்க 2-3 கை மாறி தாங்க உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு சேரும். அதனால் அவங்க எல்லாருமே லாபம் வச்சு தான் விற்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் பண்ணையிலே நாங்கள் வளர்க்குறதுனால அந்த கம்மி ரேட்டில் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியுதுங்க. மொத்தமாக எல்லா குஞ்சுகளும் சேர்த்து கடக்நாத், அசில் கிராஸ் எல்லாம் சேர்த்து ஒரு மாதத்துக்கு எத்தனை குஞ்சுகள் உற்பத்தி ஆகுதுங்க? ஒரு முன்னெல்லாம் ஒரு 5,000 25,000 பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 35,000 40,000 டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா, இப்போ 40,000 குஞ்சுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அவ்வளோ விற்பனையை பார்க்கறது, பண்ணையை பார்த்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எப்படி இவ்வளோத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க? இது பண்ணையெல்லாம் நானும் அம்மாவும் பார்த்துக்கிறேங்க. ஃபோன் பேசுறது, கொண்டு போய் டெலிவரி கொடுக்குறது எல்லாமே அவர் பார்த்துக்கிறார். எல்லாமே பையன் பார்த்துக்கிறாரு. ஆமாங்க. சரிங்க, அவங்க பையனை சந்திக்கலாம். வணக்கம் நிதிஷ். வணக்கங்கண்ணா. ஒரு காலேஜ் படிக்கிற பையன், அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டிவா இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பிசினஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்க நல்ல விஷயம். கடக்நாத்லேருந்து வான்கோழிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரே வீடியோவில் காட்ட முடியாது. ஸோ இப்போ கடக்நாத் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓகே, முதல்ல கடக்நாத்ல எதனால இந்த கடக்நாத் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த கடக்நாத் எதுக்கு இவ்வளோ டிமாண்ட்ல போகுது? கடக்நாத்னாலே மருத்துவ குணம் இருக்குங்க. இப்போ உங்ககிட்ட கடக்நாத் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட எல்லா பண்ணைகளும் சேர்த்து எத்தனை டே ஓல்ட் சிக் நிப்பாட்டிருக்கீங்க? இப்போ எவ்வளோ இருக்கு மொத்தமாக கடக்நாத் சிக்ஸ் சொல்றீங்க? இப்போ கடக்நாத்னு எடுத்துக்கோன்னா 10,000 வரை இருக்குங்க. அதாவது வந்து 1 டே சிக்கு வந்து வாரம் இறக்குறோம். நம்ம 1 டே சிக்கும் இருக்கும், நம்மகிட்ட மந்த் ஓல்டு சிக்கு இருக்கும். மந்த் ஓல்டு ஒரு பேட்ச் காலி ஆயிட்டா நெக்ஸ்ட் பேட்ச் ரெடி. தோராயமா 10,000 வரைக்கும் வச்சுட்டு இருப்பீங்க கடக்நாத் மட்டும் சொல்றீங்க. ஆமாங்க. சரி, இப்போ உங்ககிட்ட வந்து கடக்நாத்னு எடுக்கும்போது என்னென்னலாம் விற்பனைக்கு தருவீங்க? டே ஓல்டு இருக்கு, வீக் ஓல்டு இருக்கு, மந்த் ஓல்டு, அடல்ட் இருக்கு. நீங்க எதெல்லாம் விற்பனைக்கு தருவீங்க? நாம வந்து கொடுக்கறது வந்து டே ஓல்டு கொடுக்குறோம்னா, அப்புறம் மந்த் ஓல்டு கொடுக்குறோம். டே ஓல்டுனா வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் டே ஓல்டு தருவோம். எதனாலனா சில பேர் வந்து நாம அதிக காஸ்ட் ஆகுது, மந்த் ஓல்டுனா 90 ரூபாய்க்கு போயிருது, டே ஓல்டுனா நம்ம வாங்கி மிச்சம் பண்ணலான்ட்டு சில பேர் வாங்குவாங்க. அது வாங்கி அவங்களுக்கு வளர்க்க
வளர்க்க தெரியாம வளர்த்து எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம பேரும் கெட்டு போயிடும். அதனால நாங்க கொடுக்கறது இல்லைங்கண்ணா. வளர்க்க தெரிஞ்சவங்க, அறிமுகம் இருந்தவங்க, ப்ரூடிங் போட்டு தெரிஞ்சு கரெக்டா பாத்துக்க தெரிஞ்சா மட்டும் அவங்களுக்கு மட்டும் தான் ஃபார்ம், அதாவது ஃபார்ம்காரங்க மட்டும் தானே தரோம். சரிங்க. எதனால வீக் ஓல்டு தரது இல்ல? வீக் ஓல்டு வந்து ஏன் தரலன்னா F1 இந்த 3 வேக்சின் கண்டிப்பா போடணும்னா 3 வேக்சின் போட்டா மட்டும்தான் அது வந்து நல்லா இருக்கும். கோழி வந்து நல்லா இருக்கும், எந்த நோய் இல்லாம ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும் கோழி. சோ அந்த வேக்சின் போட்டு முடிக்கிற நீ தரது இல்ல? ஆமாங்க. ஓகே. 4மே போட்றீங்களா? 3 வேக்சின் போடுறோம். 3 வேக்சின்னா 6வது நாள் F1 தருவோம், 12வது நாள் IBDB தருவோம், 23வது நாள் ரெசோட்டா தருவோம். இந்த 3 வேக்சின் கம்பல்சரி போட்டிருந்தா மட்டும்தான் கோழி வந்து ஆரோக்கியமா இருக்கும். அப்ப ஆர்டிடிக்கு வந்து நிதிஷ் எடுத்துட்டு போறவங்க போட்டுக்கணுங்களா? ஆமாங்கண்ணா. அது 45 நாள் 50 நாள் ஆயிட்டு பிறகு தான் அது போடுவாங்க. அதனால அவங்களே தான் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சளி வரும். இது 2 தான் முக்கியமா வரும். சளி ஏன்னா தண்ணி மாறுறதுனால வரும். எல்லா கஸ்டமருக்கும் சொல்லிக்கிறேன். சளி வந்து நம்ம பண்ணையில இருந்து எடுத்துட்டு போன உடனே அவங்க சுடு தண்ணி காய வச்சு ஒரு வாரம் கொடுத்தாங்கன்னா சளி வர்றதுக்கு வாய்ப்பு வராது. அவங்க தண்ணி அப்படியே கொடுத்தாங்கன்னா வரும். இப்ப நாம ஒரு இடத்துல புது இடத்துக்கு போய் தண்ணி குடிச்சோங்கன்னா எப்படி நமக்கு சளி பிடிக்குதோ அதே மாதிரி தான் கோழிக்கும். புது இடத்துல போயிட்டு நம்ம வளர்க்கறதுக்கு கொடுக்குறோம், அது சளி பிடிச்சிருச்சுன்னா அதனால தான் காரணம், அந்த காரணத்தினால தான் சளி வரும். அதனால இதுக்கு வந்து நம்ம சுடு தண்ணி ஒரு 5 நாளைக்கு கொடுத்தாங்கன்னா சளி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் உங்க தண்ணி கொடுத்துடலாம். செட் ஆகும். தண்ணி பழகிற வரைக்கும் நம்ம சுடு தண்ணி கொடுக்கணும். நிதிஷ், இப்போ நீங்க அடல்ட் தரதுலன்னு சொன்னீங்க கடக்நாத் பொறுத்த வரைக்கும். புதுசா ஒரு பண்ணையம் ஆரம்பிக்கிறவங்க, ஒரு கடக்நாத் பண்ணையம் ஆரம்பிக்கிறவங்க எப்படி வாங்கி பண்ண நல்லது? அதாவது டே ஓல்ட் சிக் எல்லாம் மந்த் ஓல்ட் சிக் பண்ண நல்லதா, இல்லைன்னா அடல்ட்டா வாங்கிட்டு ஈஸி இல்லை உடனே முட்டை எடுத்துருவாங்க, அதான் அவங்க ஈஸியா இருக்கும்? உங்க பாயிண்ட் ஆஃப் எது ஈஸி? நாங்க வந்து சொல்றதுன்னா எங்க சார்பா சொல்றது வந்து டே ஓல்டுல இருந்து, அதாவது மந்த் ஓல்டு எடுத்துக்கலாம். சரி, டே ஓல்டு பண்ண வளர்க்க தெரிஞ்சவங்க டே ஓல்டு எடுத்துக்காங்க, வளர்க்க தெரியாதவங்க மந்த் ஓல்டு வாங்கிக்காங்க. மேக்ஸிமம் மந்த் ஓல்டு வாங்கிக்காங்க. வாங்கி அப்போ வந்து வளர்த்தா மட்டும்தான் கோழி வந்து நல்லா இருக்கும். 1வது நாள்ல இருந்து 30வது நாள் வரைக்கும் என்னென்ன ஃபீடெல்லாம் தரீங்க? எல்லாமே கம்பெனி தீவனம் தான். SKM, ஃப்ரீ ஸ்டார்டர் இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கோம். எதுவுமே லோக்கல் ஃபீடு தரதே இல்லை. அதாவது இது வந்து ஒன் டே சிக்கன்றதுனால நம்ம கண்டிப்பாக கம்பல்சரி கம்பெனி ஃபீடு மட்டும் தான் தரணும். ஏன்னா அப்போ தான் அந்த சிக்கு எடுக்கும். உங்ககிட்ட டே ஓல்ட் தரீங்க, மந்த் ஓல்ட் தரீங்க, கடக்நாத் என்னென்ன விலைகளை தரீங்க? தெளிவான விலை சொல்ல முடியுமா? கடக்நாத் வந்து இப்போ வந்து ஒன் டே சிக்கு வந்து 30 ரூபாங்கண்ணா. அதே நம்ம மந்த் ஓல்டு சிக்கு வந்து 90 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். இதே ரேட் வந்து இதே மாதிரி இருக்குமானா நீங்கள் வந்து இப்போ ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கடக்நாத் 30 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்காங்க, சிக்கு ஒன் டே சிக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது அன்னைக்கு ரேட்டை தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? இன்னைக்கு ரேட்டை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். எதனால இந்த ரேட் ஏத்த இறக்கம் எவ்வளவு ஏறும் அப்படி எதனால ஏத்த இறக்கம்? இப்போ வந்து வெயில் காலம்னா அதனால வந்து டல் ஆயிருச்சு. கொஞ்சம் டல் ஆனதுனால இந்த லாக்டவுன்ன்றதுனால கொஞ்சம் டல் ஆயிருச்சு. அதனால 30 ரூபா வரையும் போயிட்டு இருக்கு. திடீர்னு ஏறலாம், டிமாண்ட் வந்துச்சுன்னா ஏறலாம், இதுக்கும் கீழேயும் குறையலாம். அது நம்ம கையில இல்ல. இருக்கும் ரேட் என்ன ஃபேக்டர்ஸ்லாம் ஏறி இறங்கும்? எதனால ஏறி இறங்கும்? ஆனா வெயில் காலத்துல குறையுதுங்கண்ணா. அதே மழை காலத்துலன்னா ஏறிக்குங்கண்ணா. மழை இப்போ வந்து நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா மழை காலத்துல சிக்கு நிக்காதுங்கண்ணா. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து முக்கியமா கிடைச்சிச்சுன்னா அப்போ வந்து ரேட் வந்து அதிகமா இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு முன்ன பண்ண ஏறும் கூடும் குறையும். மேக்ஸிமம் இந்த டைம்ல வருஷத்துல இந்த மார்ச் ஏப்ரல்ல மட்டும் தான் ரேட் இந்த இதுல இருக்கும். ஏப்ரல் மேல மட்டும் இந்த ரேட்ல இருக்கும். மீதி எல்லாம் ரேட் ஏறிக்குங்கண்ணா. எப்பவுமே சிக்கோட ரேட் இந்த இதுல மட்டும் கம்மியா இருக்குங்கண்ணா. ஒரு சிக்கு எடுத்தாலும் இந்த விலை தானா? 1000 சிக்கு எடுத்தாலும் இந்த விலை தானா? 10,000 சிக்கு எடுத்தாலும் இதே விலை தானா? இல்ல அதிகமா எடுக்கிறவங்களுக்கு சலுகைகள் உண்டா? அதிகமா எடுக்கிறவங்களுக்கு சலுகை இருக்குங்கண்ணா. சரிங்களா? இப்போ 3000 5000 எடுக்கிறவங்களுக்கு சலுகை கண்டிப்பா இருக்கு. அதே அது கீழே எடுக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இந்த ரேட்டு தானே, குவாலிட்டி வந்து ஒரே குவாலிட்டி தானே. நிதிஷ், பொதுவா இந்த மாதிரி ஒரு பண்ணையத்தில் உங்ககிட்ட ஒரு சிறப்பம்சம் இருக்கு. நீங்க வந்து எல்லார் வீடுகளுக்குமே டேரக்டா டெலிவரி பண்ணுறீங்க. அதுக்கான வண்டி ஃபெசிலிட்டி உங்ககிட்ட இருக்கு. ஸோ இந்த டெலிவரி பத்தி சொல்லுங்க, எப்படி பண்றீங்க? டெலிவரிக்கு வந்து வண்டி நம்மகிட்டே இருக்குங்கண்ணா. அதனால நம்ம எல்லாத்தாவும் டெலிவரி பண்றோம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, லாஸ்ட் கோவா வரையும் பண்றோம். சரிங்களா? இது வரையும் பண்ணிட்டு இருக்கோம் டெலிவரி. நீங்க எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும். எல்லாமே பெட்ரோல் சார்ஜ் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. எவ்வளவு தூரம் வந்தாலும் அதோட பெட்ரோல் சார்ஜ். பிக்கப் இருக்கு, ஆம்னி இருக்கு, அப்புறம் வந்து ஈகோ இருக்கு, 2 வீலர்ல இருக்கு. குறைஞ்சபட்சம் கோழி கேட்கறவங்க 2 வீலர்ல இருக்கு. நிதிஷ், பார்த்தீங்க ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து ஸ்டாக் நீங்களே டேரக்டா டோர் டெலிவரி பண்றீங்க. எத்தனை நாள்ல போய் சேரும் உங்களுக்கு? பேமெண்ட் வந்து அவங்க சீக்கிரமா முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 நாள் 2 நாள் மேக்ஸிமம் 1 வீக்ல வந்து போயிடணும், டெலிவரிக்கு போயிடும் கோழி. சரிங்களா? இப்போ வந்து பாதி அமௌண்ட் இப்போ வந்து 1000 கடக்நாத் கேட்கறாங்கன்னா இன்னைக்கு வந்து 90,000 ஆகுதுங்களா? அதுல வந்து 40,000 போட்டு விட்டாங்கன்னா மீதி அமௌண்ட் நம்ம போய் டெலிவரி பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். எவ்வளவு சீக்கிரம் டெலிவரி பண்றீங்க? எவ்வளவு சீக்கிரம் அன்னைக்கு இப்போ வந்து அவங்க இன்னைக்கு இப்போ கேட்கறாங்கன்னா, இப்போ கேட்டாங்கன்னா நாங்க சாயந்தரத்துக்குள்ள நாங்க இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து நம்ம லோடு பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா 1 நாள் 2 நாள் டிலே ஆகும். இல்லைன்னா 1 வீக், மேக்ஸிமம் 1 வீக்ல இதாயிரும், வந்து வந்துடும் கோழி வந்து டோர் டெலிவரியோட வந்துடும். இந்த கடக்நாத் எடுத்துக்கும் போது அதிகபட்சமா எவ்வளவு தூரம் டெலிவரி பண்ணிருக்கீங்க? அதிகபட்சமான தமிழ்நாடு முழுசு சுத்திட்டேன்னா லாஸ்ட் வரையும் சொன்னா கோவா வரையும் பண்ணிருக்கணும். ஓகே, கோவா டோர் டெலிவரி பண்ணிருக்கீங்க? டோர் டெலிவரி பண்ணிருக்கோம். ஓகே நிதிஷ், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. உங்க கடக்நாத்தை பத்தி ரொம்ப சிறப்பாக காட்டுங்க. இன்னும் உங்ககிட்ட நிறைய இருக்கு. டேவோல்லேயே நீங்க வான்கோழி வச்சிருக்கீங்க, கிண்ணி இருக்கு, நிறைய அசில் கிராஸஸ் இருக்கு. அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். உங்களுடைய டெலிவரி மெத்தட பார்க்கலாம். நீங்க ஓன் வெஹிக்கிள் எப்படி டெலிவரி பண்றீங்க, அது வாங்குறவங்க எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்குன்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி நிதிஷ். தேங்க்யூ.